அதைத்தான் இங்கு தம்பி சுடலை அவர்களும் மாரிமுத்து அவர்களும் முத்துலட்சுமி அவர்களும் பேசுகின்ற போது குறிப்பிட்டு பேசினார்கள். ஒரு குடும்பத்தில் நமக்கு என்னென்னலாம் தேவையானதாக இருக்கிறதோ, மிக அத்தியாவசியமானதாக இருக்கிறதோ, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இன்றைக்கு விண்ணுலகத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. எமது பெண்கள் பயன்படுத்துகிற, குறிப்பாக சமையலுக்கு பயன்படுகின்ற, நம் உணவு தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அரிசி, பருப்பு, மிளகாய், எண்ணெய், காய்கறி வகைகள், பழ வகைகள் அனைத்து விலையும் இன்றைக்கு கட்டுப்படியான ஒரு நியாயமாக விலை நிர்ணயம் இன்றைக்கு தமிழகத்திலும் இல்லை, இந்தியாவிலும் இல்லை. இந்த பொருள்களை கொண்டு சமைப்பதற்கான கேஸ் சிலிண்டர் விலை இன்றைக்கு பாரதிய ஜனதா இந்த நாட்டை ஆள்வதற்கு முன்பாக 400 ரூபாயில் இருந்தது. இன்றைக்கு 1200 ரூபாய்க்கு இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறது. இன்றைக்கு பெட்ரோல் விலை 56 ரூபாய் இருந்தது, இன்றைக்கு 100 ரூபாயை தாண்டி நிற்கிறது. டீசல் விலை இன்றைக்கு 50 ரூபாய் அளவில் இருந்தது, இன்றைக்கு 100 ரூபாயை தாண்டி நிற்கிறது. இன்றைக்கு இந்திய மக்கள் மீது இன்றைக்கு ஒரு யுத்தத்தை பாரதிய ஜனதா அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய நாட்டில் இருக்கிற 30 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் இன்றைக்கு 2 வேளை உணவுக்கு வழி இல்லாமல் உறங்கச் செல்கிறார்கள் என்கிறது சர்வதேச புள்ளி விவர ஆணையங்கள். ஆனால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் ஒன்றிய அரசு பணக்காரர்களை மேலும் பணக்காரர் ஆக்குவதே குறியாக தன்னுடைய செயல்பாட்டை இந்த மண்ணில் நடத்தி கொண்டிருக்கிறது. அதானிகளும் அம்பானிகளும் டாட்டாக்களும் ரத்னாக்களும் இந்துஜாக்களும் டிவிஎஸ்களும் இன்றைக்கு வளர்ந்து வருகிறார்கள். இந்த மண்ணில் வாழ்கின்ற 130 கோடி மக்கள், ஏழை எளிய இந்திய குடிமக்களின் வாழ்வு உரிமை முற்றுமுதலுமாக பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அந்தந்த மாநில மக்களின் உரிமைகளை காலில் போட்டு மிதித்து மாநில மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத ஒரு அரசாக ஒன்றிய அரசு இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு விலைவாசி கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல். பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்கள், இன்றைக்கு கார்பரேட் பெரும் நிறுவனங்கள் இந்த மண்ணில் கோலோச்சி கொண்டிருக்கிறார். தெற்காசிய அளவில் பணக்காரர்கள் இருந்தவர், இந்திய அளவில் பணக்கார வரிசையில் இருந்தவர், மோடி ஆட்சிகளால் இன்றைக்கு உலகளாவிய பணக்காரர் பட்டியல்களிலே இடம்பெறக்கூடிய இடத்திற்கு அதானிகளும் அம்பானிகளும் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சேலத்தில் வாழ்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்திருக்கிறீர்களே, உங்கள் குடி உயர்ந்திருக்கிறதா? உங்கள் வாழ்வு மேம்பட்டிருக்கிறதா? உங்கள் வசதி மேம்பட்டிருக்கிறதா? உங்கள் பிள்ளைகளுக்கான தரமான கட்டாய கல்வி கிடைத்திருக்கிறதா? உங்கள் பிள்ளை செல்வங்களுக்கான சமதர்மமற்ற இந்து மத வெறியை புகுத்தப்படாத இந்த மாநில மக்களின் கல்வி அறிவு சதவீதம் உயர்ந்திருக்கிறதா என்பதை நாம் இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். கல்வியில் புதிய கல்விக் கொள்கை என்று கொண்டு வந்து திணிக்கப்படுகிறது. என் ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் கல்வி பெற்றுவிடக் கூடாது, மருத்துவ கல்வி என்பதற்காக நீட் என்கிற ஒரு நுழையாத தேர்வை, குறிப்பாக தமிழர்கள் நுழைந்துவிடக் கூடாது என்பதற்காக கொண்டு வரப்படுகிற ஒரு தேர்வு முறை அமல்படுத்தப்படுகிறது. எனது அருமை தமிழ் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த சூழலிலும் இல்லாத ஒரு மோசமான ஒரு ஆட்சியை இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அரசு திட்டமிட்டு இன்றைக்கு தமிழகத்தின் மீது அடுக்கடுக்கான திட்டங்களை இன்றைக்கு திணித்துக் கொண்டிருக்கிறது.